சிக்கன் பர்கர்ல 3 வெரைட்டி இருக்குங்க. இது வந்து குழந்தைகளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பிரியாணியை வச்சு செய்யணும்னு பார்க்குறேன். சிக்கனில் உள்ள எப்படி இருக்கு பாருங்களா. KFC ஸ்டைலில் கிவி ஜூஸ், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைலே பார்த்தீங்கன்னா லாலிபாப், KFC ஸ்டைலில் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து சில்ட்ரன்ஸ் கண்டிப்பாக கூப்பிட்டு வந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ திக்காக இருக்கு பாருங்க. ஸோ நல்லா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தமிழ் லாக்டவுனில் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் சாப்பிட்டு நாக்கு செத்துருச்சுங்க. உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ரொம்ப போர் அடிச்சிருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னா கிளப்டன் சிக்கனுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பக்கெட் சிக்கன், பார்பிக்யூ, கிரில்லு, ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து காம்போஸ் நிறையா வச்சுருக்காங்க. நிறைய காம்போஸ் பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. ஷவர்மாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ கிட்ஸு சாப்பிட்ற மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ கொலை பசியில் இருக்கிறேன், உள்ளே போய் சாப்பிட்லாம். ஸோ எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து பாப்பம்பட்டு பிரிவில் ஸோ கனரா பேங்க் இருக்கும். கனரா பேங்க் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிளப்டன் சிக்கன் தாங்க இருக்குது. ஸோ உள்ளே போய் சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஷாப் உள்ள வந்தாச்சு. ஷாப்போட ஓனர் அண்ட் மேடம் இருக்காங்க. ஹாய் சார். ஹாய் மேடம். ஹாய். ஓகே, இது ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் அது ஷாப்? ஸ்டார்ட் பண்ணி 6 மந்த் ஆச்சுங்க. 6 மந்த் ஆச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக இது என்ன இங்கே இருக்குங்க சார்? நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே மாதிரி ஃபுட்டு கொடுக்குறாங்க. பட் நம்ம ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா வந்து டிஃப்ரெண்ட்டாக என்ன இருக்குது? டிஃப்ரெண்ட்டான இப்போ அந்த KFC சிக்கனுங்கிற வந்து கம்மி ரேட்டில் KFC சிக்கன் ரேட்டு கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும். இங்கே வந்து சேம் டேஸ்ட்டு, அதே குவாலிட்டி, ப்ரைஸ் கம்மி. ஓகே, அதே மாதிரி BBQ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட்டரில் பண்ணுறது, ஆயிலில் பண்ணுறதில்ல, சார்கோலில் பாயில் ஆகிறது. சரி சரி. ஸோ அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் சொன்னீங்க இந்த மாதிரி நாங்கள் அஜினோமோட்டோ கெமிக்கல் இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்றீங்க. அது கண்டிப்பாக யூஸ் பண்ணுறது இல்லைங்களா? இல்லை கெமிக்கல் ஐட்டம் எதுவுமே யூஸ் பண்ணுறதுங்க. அஜினோமோட்டோ எதுவுமே, எல்லாமே சிக்கனே ஃப்ரெஷ் சிக்கன் தாங்க. டெய்லியுமே அப்படி ஆர்டர் போட்டு அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாக வந்து நாங்கள் லைவாக எடுத்து செய்கிறோங்க. கண்டிப்பாக மார்னிங் 10:30ங்க, நைட்டு 10:30 வரைக்கும் இருக்குங்க. இப்போ நம்மகிட்ட வந்து லஞ்சுன்னா வந்து என்னென்ன கிடைக்கும்? லஞ்சுனா பிரியாணி, BBQ பிரியாணி இருக்குங்க, ப்ளைன் பிரியாணி இருக்குங்க. ஓகே, அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்குங்க. BBQ பிரியாணி அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம ஷாப்பில் ஒரு ஸ்பெஷல், ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னா யூனிக்காக என்ன ஐட்டத்தை சொல்லுவீங்க? யூனிக்காக பக்கெட் சிக்கன், ஓகே, ரெண்டாவது BBQ, ஷவர்மா, பர்கரு, சாண்ட்விட்சு, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். சொல்கிறீங்க எல்லாமே ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குங்க. அதாவது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நிறைய ரிப்பீட்டட் கஸ்டமர் நிறைய இருக்காங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக. இது இல்லாமல் ஜூஸ் ஐட்டம்ஸ் எது வச்சு? மில்க் ஷேக் ஐட்டம் இருக்குங்க. மில்க் ஷேக் இருக்குது. மில்க் ஷேக் வந்து சாக்லேட்டு, பட்டர் ஸ்காட்சு, ஓரியோ ஷேக்கு, சரி அந்த மாதிரி. ஓகே சார். இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூர்லேருந்தும் எல்லா இடத்துலேருந்து பார்ப்பாங்க. ஸோ இப்போ லாக்டவுனால சில பேர் வர முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து எப்படிங்க சார் இது ஆர்டர் இருக்கா? ஸ்விக்கி, ஜொமேட்டோ அந்த மாதிரி? ஸ்விக்கி, ஜொமேட்டோ இருக்குங்க. நம்ம நேம்? ஆமாம், கிளப்டன் சிக்கனுங்கிற நேமில் இருக்குது. பாப்பம்பட்டி பிரிவு கிளப்டன் சிக்கன். ஓகே ஓகே. இதெல்லாம் நார்மலாக இங்கே இது நீங்கள் எதுவும் டெலிவரி பண்ண? நாங்கள் ஒரு 5 கிலோமீட்டருக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோங்க. ஓகே, மினிமம் ஆர்டர் ஒரு 500 above இருந்துன்னா ஃப்ரீ டெலிவரி. கண்டிப்பாக 5 கிலோமீட்டருக்குள்ள 500 above இருக்கும்போது கண்டிப்பாக ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுவாங்க. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இங்கேயே ஸ்டிக்கர் போட்டாங்க, என்ட்ரன்ஸ்லேயே ஹலால்னு போட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் முஸ்லீம்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக வந்து சாப்பிடலாம். ஸோ வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபேமிலியோட வந்து கண்டிப்பாக சாப்பிடலாம். கண்டிப்பாங்க நல்லா கண்டிப்பாங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் வந்து சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து ஸ்பெஷல் எது வச்சுருக்கீங்க? சில்ட்ரன் ஸ்பெஷல் பாப்கார்ன் ஐட்டம், போன்லெஸ் ஸ்ட்ரிப்ஸு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, இதெல்லாம் விரும்பி சாப்பிட்றவங்க. போன்லெஸ் ஸ்மைலி, ஆல்பாபெட்ஸுங்க, இதெல்லாம் வந்து தொடர்ந்து குழந்தைங்க வந்து நிறைய விரும்பி சாப்பிட்ருக்காங்க. கண்டிப்பாக. ஓகே, சூப்பர். நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலாம். எல்லாமே கேட்டாச்சு. நிறைய காம்போ ஆஃபர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய ஆஃபர்ஸ் வந்து வீக்கெண்டில் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி தானே சார்? கண்டிப்பாக. இவங்களோட நம்பரோட டிஸ்பிளேல கொடுத்துருக்கீங்க, நான் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து மெனுலேயே கொடுத்துருக்காங்க. நிறைய காம்போ ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குங்க. அதாவது லோ ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சில ஐட்டம்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ரெடி ஆகிட்டு இருக்குது. வந்தோடனே உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஐட்டம் கொண்டு வந்துட்டாங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது லாக்டவுனில் வீட்டில் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப போர் அடிச்சிருச்சுங்க. ஸோ கண்ணில் படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சாப்பிட்றணும்னு தான் எனக்கு தோணுது. மேடம் பக்கத்தில் இருக்காங்க. ஸோ என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு மேடம்கிட்ட கேட்டுக்கலாம். சொல்லுங்கள் மேடம், என்னென்ன ஐட்டம்ஸ் நம்மளுக்கு கொண்டு வந்துருக்கீங்க? இதில் சிக்கன் ஷவர்மா இருக்குங்க, சிக்கன் சாண்ட்விச் இருக்குது, சிக்கன் சாண்ட்விச், சிக்கன் பர்கரு. சிக்கன் பர்கரில் 3 வெரைட்டி இருக்குங்க. பேட்டி பர்கர் இருக்குது, ஃப்ரைடு சிக்கன் பர்கர் இருக்குது, இது டவர் பர்கர் இருக்குங்க. அதே மாதிரி சாண்ட்விச்சில் 5 வெரைட்டி இருக்குங்க. டவர் பர்கர் இருக்குங்க. உங்களுக்கு லென்த்தாக இருக்கும், சில பேர் லைக் பண்ணுவாங்க, சில பேர் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் வந்து ஜாலியாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் நல்லா ப்ராடாக ஹைட்டாக இருக்கும். ஓகே, வேறு என்ன இருக்குது? சாண்ட்விச்சில் 5 டிஃப்ரெண்ட்ஸ் டைப்ஸ் இருக்குது. ஆமாங்க. அப்புறம் ஃப்ரைஸில் 3 ஃப்ரைஸ் இருக்குங்க. சால்ட் ஃப்ரைஸு, மசாலா ஃப்ரைஸ் இருக்குது. அது குழந்தைகளுக்கு வந்து இது கொஞ்சம் நல்லா இருக்கும். நிறையா ஸ்பைஸியாக இருக்குங்க. சில்ட்ரன்ஸ் எல்லாம் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்மைலி ஆல்ஃபாபெட்ஸ் வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்மைலிங்கிற அந்த பொம்மை மாதிரி இருக்கிறனால அவங்க வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. அதே மாதிரி இங்கே ஃப்ரைடு ஐட்டம்ஸ் இருக்குது. ஃப்ரைட் ஐட்டம்ஸ்லேயே வந்து ஸ்ட்ரிப்ஸு தனியாக, ஸ்ட்ரிப்ஸுங்கிறது வந்து அந்த பீஸுங்க, போன்லெஸ் ஸ்ட்ரிப்ஸு. இது வந்து குழந்தைகளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, ஸ்பைஸியாக நல்லா இருக்கும். போன்லெஸ்ஸுங்க. இது வந்து பக்கெட் சிக்கனுங்க. அது டிஃப்ரெண்ட் கேஎஃப்சி மாதிரியே. ஆமாங்க. இது அதுலேயே வந்து விங்ஸுங்க. இது 2 பீஸ் வந்து விங்ஸு, இந்த மாதிரி விங்ஸு. அது போனோட வேணும், எனக்கு போனோட சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க விங்ஸ் விரும்பி கேட்குறாங்க. ஆமாங்க. அப்புறம் லாலிபப்புங்க, அது பக்கத்தில் இது லாலிபப்புங்க. ஆமாம். ஆக்சுவலாக வந்து 2 வெரைட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதில் 2 வெரைட்டி இருக்குது, இதில் 2 வெரைட்டி. ஸோ இது லாலிபப்பு. ஆமாங்க, லாலிபப். ஓகே. அது பாப்கார்னு. ரொம்ப சில்ட்ரன்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக வந்து இதில் எனக்கு கண்ணுக்கு ரொம்ப சூப்பராக தெரியுது. இதுதான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, சில்லி மாதிரியே அப்படியே ஒரு நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. சாஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே சாஸ் வந்துடுங்க இதுக்கு, ஃப்ரைடுக்கு. அதே மாதிரி இது பிபிக்யூ பிரியாணி, சிக்கன் பிரியாணி இருக்கும், பிளெயின் பிரியாணி ப்ளஸ் பிபிக்யூ பிரியாணி எங்களோட ஸ்பெஷலுங்க. பிபிக்யூ பிரியாணி ஸ்பெஷல் புதுசாக தெரியுது. வெளியில் கேள்விப்படாத ஐட்டமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ட்ரை பண்ணலாம். அதாவது பிரியாணியோட நம்ம அந்த சாப்பிடும் பேபிக்யூட சாப்பிடும்போது ஸோ என்ன ஃபீல் இருக்குன்றதை நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஜூஸஸில் என்ன கொண்டு வந்துருக்கீங்க? ஜூஸஸ் வந்து மாக்டைல்ஸ், ப்ளூபெரிங்க. இது வந்து கிவியோட மில்க் ஷேக்குங்க. கிவி பழ கிவிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஆமாங்க. அதோட மில்க் ஷேக்கு நல்ல ஹெல்த்தி. சாப்பிட்டு அது சாப்பிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு அது சாப்பிட்ட மாதிரியே இருக்காது, நல்லா ஒரு ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. இது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் இந்த மாதிரி ஐட்டம் இருக்குது. இது எல்லாமே சி ஐட்டம்ஸ் எது வச்சுருக்கீங்க? சி ஐட்டம் ஃபிஷ் இருக்குங்க, ப்ரான் இருக்குது. அப்படிங்களா? ப்ரான் இருக்குங்க. ப்ரான் ஸோ ப்ரான் கொண்டு வருவீங்களா? ப்ரான் ரெடி ஆகிட்டு. ஏன்னா வந்து சி ஐட்டம்ஸ் வந்து அதிகமாக எங்கேயும் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற இல்லை, ஒன்லி சிக்கன் மட்டன் அப்படியே இருக்கும். பட் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சி ஐட்டம்ஸு. அதில் என்ன பண்ணுவீங்க? ப்ரான் வந்து கிரில்டு ப்ரான்னு, கிரில்டு ஃபிஷ்ஷு வந்து எதுவுமே ஆயிலில் பண்ணுறதில்ல, பட்டரில் பண்ணுறதுங்க. ப்ரானும் ஃபிஷ்ஷும் பட்டர் தான், ஆயில் ஹெல்த்தியாக பண்ணுறாங்க. ஸ்டார்டிங்லேயே சார் சொல்லியிருப்பாங்க, அதாவது ஆயிலு ஒரு கெமிக்கல்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதில்ல, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். யாரும் ஒன்று சாப்பிட்லாம், நீங்கள் ஏஜ் ஆனவங்களும் சாப்பிட்லாம், சில்ட்ரன்ஸு சாப்பிட்லாம், விரும்பி சாப்பிட்லாம். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லாக்டவுன் ஃப்ரீ ஆகிடுச்சு, அதனால் வந்து உள்ள ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். தாராளமாக வீக்கெண்ட் வந்தீங்கன்னா சாப்பிட்லாம். என்ன ஸ்பெஷல்னா எதுவுமே நாங்கள் ஏற்கனவே போட்டு வச்சு கொடுக்குறது இல்லைங்க. எப்போ ஆர்டர் பண்ணுறாங்களோ அப்போ ஃப்ரெஷ்ஷாக போட்டு அப்போவே ஹீட்டாக கொடுக்குறது. வெயிட் பண்ணி டக்குன்னு எல்லா ஐட்டம் பார்த்தீங்கன்னா வந்து டக்குன்னு கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஸ்டாப்ஸ் அவ்வளோ பேர் இருக்கனால வந்து உடனே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? நீங்கள் வந்தாலும் ரொம்ப வெயிட் பண்ண தேவையில்லை, உடனே கொடுத்துருவாங்க, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. ஓகே, சாப்பிட்றலாம். நம்ம சாப்பிட்றலாம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே இருக்குது. ஸோ ஷவர்மா பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஷவர்மா டேஸ்ட் பண்ணிடலாம், ஷவர்மா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சிக்கன் ஷவர்மாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கதா சொன்னாங்க, பார்ப்போம். ஸோ அப்படியே மேலே இருக்கிறதெல்லாம் அப்படியே உரிச்சிட்டு அப்படியே எடுத்து வாயில் வச்சு அந்த ஷவர்மாவோட டேஸ்ட் அப்படியே உள்ளே போவோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஆக்சுவலாக மற்ற ஷாப்பில் சாப்பிடும்போது வந்து ரொம்ப ஜூஸியாக இருக்கும். பட் இங்கே வந்து மைனஸ் அந்தளவுக்கு கொடுக்கல, மீடியமாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குது, அந்த சிக்கனோட ஃப்ளேவர் வந்து நல்லா தெரியுது. சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. மேலே இருக்க அந்த ரொட்டி கொடுப்பாங்க தெரியுங்களா, ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ஸோ 2 பீஸ் கொடுத்துருக்காங்க, அதாவது ஒரு பீஸ் தான் கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் பார்த்திங்கன்னா நான் சாப்பிட முடியாது, கேமராமேனுக்கு கொஞ்சம் லாஸ்ட்டாக கொடுத்துடலாம். ஸ்டார்டிங்கே பார்த்திங்கன்னா வந்து ஷவர்மா சாப்பிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பிரியாணியை கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிட்லாம். சரிங்களா, பிரியாணியை வச்சு செய்யணும்னு பார்க்குறேன், அதனால் வெயிட் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ பர்கர் சாண்ட்விச்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாளாக ஆச்சு. ரெண்டாவது வந்து சிக்கனில் கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே சிக்கன் பர்கர் சிக்கன் சாண்ட்விட்சு வேறு லெவல். ஸோ டேஸ்ட் பண்ணிடலாம் எப்படி இருக்குன்னு. கிட்டத்தட்ட நான் சாப்பிட்டே பார்த்திங்கன்னா வந்து ஒரு 3 மந்த் இருக்கும். நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்கள். சிக்கனில் உள்ளே எப்படி இருக்கு பாருங்களா, செம்மையாக கொடுத்துருக்காங்க. சாப்பிடலாம். வேற மாதிரி சிக்கன் ஆக்சுவலாக வந்து நிறையா வச்சுருக்காங்க. இதில் கடிக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த மேலே இருக்க ப்ரெட்டை விட உள்ளே இருக்க சிக்கன் தான் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. சில தடவை ஃபுட் ரிவ்யூ எடுத்தால் ரொம்ப நல்லா ஆச்சுங்களா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ ஐட்டம் பார்த்தீங்கன்னா வந்து கண்ணெல்லாம் அப்படியே பரவரன்னு போகுது. எல்லாத்தையும் சிக்கன் சாப்பிட்றலான்ட்டு, ஆனால் முடியாது. இதெல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா வந்து நம்ம இர்ஃபான் விஸ் இல்லை, அந்தளவுக்கு ஃபுல்லாலாம் நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ ப்ரான் பார்த்திங்கன்னா வந்து நம்ம கேட்டிருந்தோம். ஸோ இது என்ன ப்ரான் ப்ரோ? கிரில்டு ப்ரான். ஸோ கிரில்டு ப்ரான் கொடுத்துருக்காங்க பாருங்க, வேறு லெவலுக்கு. ஸோ அது பார்த்திங்கன்னா மைனஸும் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்மெல் வருதுங்க, செம்மையாக இருக்குது. அந்த மீனோட ஸ்மெல்லு நல்லா சூப்பராக வருது. மேலே ஏதோ மசாலா போட்டிருக்காங்க, அதுவுமே நல்லா சூப்பராக இருக்குது. வைக்கிறதுக்கு இடம் இல்லை, இங்கே ஃபுல்லாகிடுச்சு. அடுத்து பர்கர் இருக்குது. ஸோ பர்கர் சாப்பிட்லாம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பர்கர் நல்லா பெருசாக இருக்குது. உள்ளேயும் இதுலேயும் பார்த்திங்கன்னா வந்து சிக்கன் தான் நிறையா வச்சுருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா வந்து அந்த ஃப்ரைடு சிக்கன் வச்சுருக்காங்க KFC ஸ்டைலில். நல்லா இருக்குது, ஒரு மாதிரி ஒரு ஸ்வீட்டியாக இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா வந்து நம்ம சாப்பிட்டது பன் ஐட்டனால லைட்டாக ஜூஸ் குடிச்சிக்கலாம். கிவி ஜூஸ் செம்மையாக இருக்குது, க்ரீன் கலரில். சாப்பிட்லாம். வாவ், இவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்டீங்கன்னு பார்த்தீங்களா, அப்படியே வந்து அல்வாவை கரைச்சி குடிக்கிற மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது, வேறு லெவல். கிவி ஜூஸ் ஆக்சுவலாக வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். தரமாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து BBQ பிரியாணி நம்மளுக்காக ரெடியாக இருக்குது, சாப்பிட்லாம். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். ஸோ என்ன ஒன்று இங்கே வைக்கிறதுக்கு தான் இடம் இல்லை, ஏன்னா அவ்வளோ ஐட்டம் இங்கே இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணால் தானே உங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தை நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுவீங்க. ஸோ அப்படியே இந்த லெக் பீஸை ஓரம் கட்டிட்டு அப்படியே இந்த ரைஸ் எல்லாம் உடச்சி விட்டுட்டு நல்லா சூடாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து லஞ்சுக்கு வந்து நான் ரொம்ப பசியோடு தான் இங்கே வந்தேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிரியாணி ஸ்மெல்லும் நல்லா இருக்குது, சாப்பிட்லாம். ஓரளவுக்கு அந்த பிரியாணியில் கொஞ்சம் ஹை குவாலிட்டின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அது சாப்பிடும்போது தெரியுது. கடிச்சு இழுத்தா தான் நல்லா இருக்குங்க. சும்மா சாஃப்டாக சாப்பிட்டாலும் நம்மளுக்கு அந்தளவுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ரைஸு கொஞ்சம் ரைஸு கொஞ்சம் சிக்கன் சாப்பிட்லாம். வேறு லெவலு. சாப்பிட்ற எதுவுமே அந்த அளவுக்கு நல்லா இல்லைன்னு சொல்ல முடியல, எல்லாமே நல்லா இருக்குது. பட் இந்த பர்கரில் மட்டும் கொஞ்சம் சீஸ் கொடுத்துருக்கலாமோ தோணுது. மற்றபடி எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து கிரில்லு ப்ரான் இங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, நல்லா ஸ்மெல் நல்லா இருக்குங்க. அது ஃபிஷ்ஷோட ஸ்மெல் வருது, மைனஸோட அப்படியே டிக்கா பண்ணி. வாவ், ப்ரான் இந்த அளவுக்கு நல்லா இருக்குமா கிரில் பண்ணால், சாப்பிட்றது தெரியுது. வேறு லெவலில் இருக்குங்க. பிரியாணி கூட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பிரியாணி உள்ளே வச்சாச்சு, ஒரு டிக்கா எடுத்து அதை கடிச்சு சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னா ஒரு ஜெல்லி சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. நரிச்சுன்னு அப்படியே நல்லா இருக்கு. ஆக்சுவலாக மீனோட ஸ்மெல்லு நிறைய பேர் பிடிக்காதவங்க நீங்கள் இது ட்ரை பண்ணலாம். அந்தளவுக்கு ஹெவியான ஸ்மெல் இது இல்லை, ஆனால் வந்து நல்லா இருக்குது. நல்லா ஒரு டீசெண்டான ஸ்மெல்லு, நல்லா நீட்டாகவும் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து லாலிபப் வச்சுருக்காங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரையிலே பார்த்திங்கன்னா லாலிபப். எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி சாஸ் கொடுத்துருவாங்க. சாஸில் லைட்டாக டிக்கா பண்ணி சாப்பிட்லாம்.
சிக்கன் வந்து ரொம்பவுமே பிடிக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி வெரைட்டியாக வச்சுருந்தா எதைங்க விட்டு வைக்க முடியும். எல்லாத்துலேயுமே சாம்பிள் பார்க்கும் போல தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 4-5 வெரைட்டி வச்சுருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா இது லாலிபப்பு, இது பார்த்திங்கன்னா விங்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இது ஒரு ஸ்டிக் மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து போன்லெஸ்ஸு. இது கேஎஃப்சி ஸ்டைலில் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது. ஸ்டிக் சாப்பிட்லாம். ஸ்டிக் பார்த்திங்கன்னா வந்து நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா வந்து சாஸில் லைட்டாக முக்கி அப்படியே சாப்பிட்லாம். எல்லாமே சிக்கன் தான், பட் வந்து ஷேப் மட்டும்தான் வேறு. சரிங்களா? என்ன ஒன்றுனா இது வந்து போன் இருக்கும், இது போன்லெஸ்ஸு. உங்களுக்கு போன் வேணாம், சில்லர் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் போன்லெஸ்ஸாக ட்ரை பண்ணலாம். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. சின்ன பசங்க பார்த்திங்கன்னா வந்து லாலிபாப் கூட ட்ரை பண்ணலாங்க. லாலிபாப் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி நல்லா ஷேப் அழகாக கொடுத்தது. ஸோ பிரியாணி பார்த்திங்கன்னா வந்து லைட்டாக வந்து சாம்பாரை தாளிச்சா கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். லைட்டாக தாளிச்சா மாதிரி தான் தெரியுது. ஸோ அப்படியே வந்து லைட்டாக மேலே ஊற்றிட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதான். பீஸ் செம்ம பெரிய பீஸாக இருக்குங்க. ஆனால் நல்லா இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் திருப்தியாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பாப்கார்ன், சிக்கன் பாப்கார்ன் நல்லா இருக்குல்ல. இது வந்து சில்ட்ரன்ஸ் கண்டிப்பாக கூப்பிட்டு வந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மஸ்ட்டு ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து அதோட குவான்டிட்டி வந்து நிறையா கொடுக்குறாங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா, நிறையா குவான்டிட்டி கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது. நல்லா பால் மாதிரியே இருக்குது உருண்டையா. இன்னொரு பீஸ் நல்லா இருக்குது. ஸோ லைட்டாக வந்து நம்ம ஜூஸ் போயிடலாம். தரமாக இருக்குங்க ஜூஸு. ஸோ இது பேர் பார்த்திங்கன்னா வந்து கிவி ஜூஸ். நல்லா இருக்குது ஜூஸ். நான் எவ்வளோ ஜூஸ் சாப்பிட்ருக்கேன், பட் வந்து இந்த கிவி ஜூஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது சாப்பிடும்போது. ப்ரானும் நல்லா இருந்துச்சு. ப்ரானு இருக்குங்க, கிரில் ப்ரான். இன்னொரு பீஸ் சாப்பிட்லாம். கிரில் ப்ரான் மைனஸ் கொடுத்துருக்கான். மைனஸும் நல்லா திக்காக இருக்குங்க. பாருங்களேன் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். செம்ம திக்காக இருக்குது. சாப்பிடும்போது அப்படியே நச்சு இருக்குங்க. ஜெல்லி மாதிரி இருக்குது சாப்பிடும்போது. சூப்பராக இருக்கு. லாஸ்ட்டாக நம்ம ட்ரை பண்ண வேண்டியது ஸோ கேஎஃப்சி ஸ்டைல் லெக்கு. கேஎஃப்சி லெக்கு பார்த்துக்குங்க, நல்லா பெருசாக இருக்குது. அப்படியே ஒரு கடிக்கலாம். நான் அதிகமாக சாப்பிட்டதில்லை கேஎஃப்சி ஸ்டைலில், ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். குவாலிட்டி வைஸ் வந்து வேறு லெவல் பண்ணிட்டாங்க. இங்கே சாப்பாடை பொறுத்தளவுக்கு செம தரமாக இருக்குது. நம்ம ஒரு இடத்துல சாப்பிட போகிறோன்னா குவாலிட்டி தான் முக்கியம். பழைய ஆயிலு, அப்புறம் வந்து ஓல்டு எப்படி சொல்கிறது, நேற்று வச்சதை சூடு பண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரி நிறைய ஷாப்பில் வந்து சில இடத்துல பண்ணுறாங்க. நான் வந்து ப்ரொமோஷனுக்காக வந்து நான் சொல்லலைங்க. நீங்களே எங்கேயே சாப்பிட போகிறீங்க சொல்லலாம், இங்கே தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கட்டாயப்படுத்தலை. ஸோ நீங்கள் எங்கேயே சாப்பிட்றனாலும் ஃபஸ்ட்டு வந்து குவாலிட்டி தான், கொஞ்சம் குவாலிட்டி வைஸ் சாப்பிடுங்க, அதுதான் பெட்ரு. நம்ம எங்கேயோ பழைய ஆயில் சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணுறதுக்கு பெஸ்ட்டாக சாப்பிட்றலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த ஷாப்பில் எல்லாமே குவாலிட்டியாக பண்ணுறாங்க. சார்ஸ் பண்ண மாதிரி அந்த மாதிரி அஜினமோட்டா கெமிக்கல் ஐட்டம்ஸ் எதுவுமே அவங்க அதிகமாக யூஸ் பண்ணலை. தயிர் பச்சடி கொடுத்துருக்காங்க. தயிர் பச்சடியோடு எத்தனை பேர் சாப்பிடுங்க தெரில, எனக்கு ரொம்ப பிடிக்கும். தயிர் பச்சடியை இப்படி எடுத்து போட்டு அப்படியே பிரியாணியோடு அப்படி மிக்ஸ் பண்ணி அப்படியே அந்த மேரேஜில் சாப்பிடுவோம். இந்த மாதிரி தான். நல்லாயிருக்கு. கடைசியாக ஒரு லெக் மட்டும் ஒன்று கடிச்சிக்கிறேன். என்ன சாப்பிட முடியாது, லெக் ரொம்ப பெருசாக இருக்கனால பிரதர் கொடுத்துட்றேன். ஓகே, ஃபைனலாக பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஃப்ரெஞ்சு ஃப்ரை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணவே இல்லை. ஸோ டேஸ்ட் பண்ணிடலாம் எப்படி இருக்குன்னு. சாஸ் இங்கே கொடுத்துருக்காங்க, அடிஷ்னலாக இந்த பாக்கெட்டில் கொடுத்துருவாங்க. இங்கே ஓப்பன்லாம் இருக்குன்னா நான் அதை ஓப்பன் பண்ணலை. சாப்பிட்லாம். நல்லா இருக்குது. குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட்ற ஒரு ஐட்டம். நீங்கள் வந்தீங்கன்னா இது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஏன்னா இப்போ எல்லாம் குளிர் அடிக்குதுங்களா, இந்த மாதிரி கொஞ்சம் சூடாக சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, அவ்வளோதான். இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம டேஸ்ட் பண்ணியாச்சு. என்னடா அப்படியே இருக்குன்னு பார்க்காதீங்க. ஸோ அந்தளவுக்கு நான் ஃபுட்டியெல்லாம் இல்லைங்க, சாப்பிடுவேன், வயிறுக்கு சாப்பிடுவேன், அளவுக்கு மீதியெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், சரிங்களா? ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா வந்து நம்ம ப்ளூபெர்ரி ஜூஸ் ட்ரை பண்ணிடலாம். ஸோ நல்லா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. நல்ல கலரு நல்லா இருக்குல்ல. எப்படி இருக்குன்னு சொல்லணும்ல. ஆக்சுவலாக இது வந்து ஒரு சோடா மாதிரி இருக்குது. சோடாலே ஒரு லெமன் அந்த மாதிரி இருக்குது. ஜஸ்ட் ஒரு கலர், மேலே ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. வேறு என்ன ஆட் பண்ணியிருக்காங்க தெரில. மேலே வந்து லைட்டாக ஒயிட் கலரில் இருக்குது. ஏதோ மைனஸ் கலந்துருக்க மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக அவர் ஏதோ ஃப்ளேவர் கலந்துருக்காங்க. ஒரு மாதிரி லைட்டாக ஒரு ஸ்மெல் வருது, நல்லாயிருக்கு. ஸோ எல்லாமே சாப்பிட்டதில் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சி. இதில் எனக்கு பர்சனலாக பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. ப்ரானோட கிரில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்பயும் கூட ஒரு பீஸ் சாப்பிட்டுக்கிறேன். ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. மைனஸோடு சாப்பிடும்போது ஒரு மாதிரி நரிச்சு அப்படின்ட்டு நல்லா சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பாப்கார்ன் பாருங்கள், சிக்கன் பாப்கார்ன். இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா அந்த ஃபினிஷிங்கோடு கொடுத்துருக்காங்க, நல்லா உருண்டையாக ரவுண்ட் பால் மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. போன்லெஸ், ஆக்சுவலாக இது போன்லெஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து லாலிபப் கூட கொடுத்துருக்காங்க. ஒரு பீஸ் அப்படியே வச்சுட்டு நான். ஸோ இது வந்து போன்லெஸ் தான். ஸ்டிக் இது போன்லெஸ் தான். ஸோ இது வந்து கொஞ்சம் சில்ட்ரன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் பாப்கார்ன் சிக்கன் நீங்கள் ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கு. ரெண்டாவது எனக்கு ரொம்பவுமே பிடிச்சதுன்னா இந்த ஜூஸுங்க. என்ன ஜூஸ், என் லைஃப்லேயே இந்த மாதிரி ஒரு ஜூஸ் நான் குடித்ததில்லை. தரமாக இருக்குது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. பிரியாணி பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். கொஞ்சம் ஸ்மெல், நீங்கள் அந்த ஸ்மெல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் ஹை குவாலிட்டியாக நீங்கள் ஸ்மெல் பண்ணுவீங்க. ரொம்ப எப்படின்னா பிரியாணியோட அந்த மசால் வாடை கச்ச அப்படிலாம் இருக்காது. டீசெண்டான ஒரு பிரியாணி நீங்கள் சாப்பிட்ணுன்னா மஸ்ட்டு ட்ரை பண்ணலாம். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து பார்பிக்யூவில் கொடுத்துருக்காங்க பிரியாணி. நல்லா லெக்கு, பெரிய லெக்கை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக லெக்குன்றது இந்த அளவோட கட்டாயிரும். இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு இங்கே வரைக்கும் வந்துடுது. ஒரு காலோட முழு காலே கொடுத்துருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான், எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஷாப்போட அட்ரஸ்ஸு, லொக்கேஷன், நம்பர் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நிறைய காம்போ ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்விக்கி, ஜொமேட்டோவில் கூட கிளப்டன் சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே ஸோ நேம் வந்துடும். நீங்கள் அதில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நிறைய மெனு இருக்குது. மெனு அதில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா ஒரு 500 அபோவ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியே கொடுத்துருவாங்க. ஏதாவது வீட்டில் நீங்கள் ஃபுட்டு பண்ணலை, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான், இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து ஃபுட் ரிவ்யூ பண்ணியிருக்கோம் ரொம்ப நாளைக்கு அப்புறம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இது இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து இவங்க பார்சல் கூட கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வர்றீங்க, இங்கே காரில் நீங்கள் ட்ராவல் பண்ணி போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பார்சல் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃபுட் ரிவ்யூ பண்ணணும்னா சேனலுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் மட்டும் தட்டி விட்ருங்க. நிறையா ஃபுட் ரிவ்யூ எடுக்கலாம். ஸோ அவ்வளோதான், இன்னொரு வீடியோ உங்கள் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். நான் உங்கள் தமிழ் vlogger. பாய்.